வெல்கம் டு டேஸ்டி குக்கிங். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உளுந்த வடை. 2 கப் உளுந்து சேர்த்துருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் இட்லி அரிசி, அதாவது புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கேன். இதை நம்ம நல்லா கழுவி நம்ம ஒரு 4 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கிறோம். இப்போ மிக்ஸி ஜாரில் இந்த உளுந்து அரிசி எல்லாத்தையும் நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு போடுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு வெண்ணெய் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ மாவு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நம்ம அரைச்ச மாவு கரெக்டான பதத்தில் இருக்கான்னு பார்க்குறதுக்கு நம்ம கொஞ்சம் மாவு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த மாவை அந்த டம்ளரில் நம்ம போட்டு பார்க்குறோம். அப்போ அந்த மாவு தண்ணியில் மேலே எலும்பி நல்லா மிதக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அது சரியான பதத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ வடை மாவு நம்ம நல்லா பிசைஞ்சுக்கிறோம், அடித்து நல்லா பிசைஞ்சுக்கிறோம். எதுக்காக அப்படின்னா நல்ல காற்றெல்லாம் நல்லா உள்ளே போய் வடை நல்லா உப்பி வரும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ நல்லா பிசைஞ்சுக்கிறோம். இதே இது நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிங்க அப்படின்னா பிசைய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கிரைண்டரில் அரைக்கிறனால வடை எப்போதுமே சாஃப்டாக தான் வரும். நம்ம மிக்சியில் அரைச்சனால நம்ம நல்லா பிசைஞ்சுக்கிறோம். இப்போ உளுந்த மாவை ஒரு 15 நிமிஷம் நான் நல்லா அடித்து கலந்துட்டேன். இப்போ இதில் தேவையான பொருட்களை நம்ம சேர்த்துடலாம். 2 கொத்து கருவேப்பிலை, 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. காயம் நான் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு கட்டியை நான் பொடிச்சு போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ மாவு தயாராகிருச்சு. ஒரு பேனில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். வடை பொரிக்கிற அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு வடையாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். வடையை நம்ம கையிலையும் தட்டி போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு வடிகட்டி எடுத்துக்கிறேன். அந்த வடிகட்டிக்கு பின்னாடி நான் தண்ணியை வச்சு தடவிட்டு அந்த மாவு உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வடை வேணுமோ அந்த சைஸுக்கு மாவை எடுத்து நம்ம அதில் தட்டிட்டு ஒரு நடுஸில் ஒரு ஓட்டை போட்டு அதை அப்படியே நம்ம எண்ணெயில் வச்சு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போது வடை ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போடுங்க. வடையை நம்ம எப்போ எடுக்கணும் அப்படின்னா 2 சைடுமே கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வடையை எடுத்துடலாம். எண்ணெய் பிடிக்காத முறுமுறு உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. பொதுவாகவே உளுந்த வடை பச்சரிசியில் தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த இட்லி அரிசியில் பண்ணச்சா பச்சரிசியை விட இதில் இட்லி அரிசி போடுறதுனால உங்களுக்கு ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இந்த வடையை போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டீங்க. ஒரு 4 to 5 hours கழித்து பார்த்தீங்கன்னா அதே கிறிஸ்பினஸோடு இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.